ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, உன்கிட்ட அவசர அவசரமா பேச வந்த உன் சாயப்பா உன்னை காப்பாத்தி உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக முடிச்சு தரவும் தயாராக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை விரயமாக்காம யார் என்ன வேணா நினைச்சுக்கட்டும். நான் இப்படிதான்னு நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை வாழ பழகு. எது வந்தாலும் உனக்கு பிடிச்சதுன்னா ஏத்துக்கோ, பிடிக்காததுன்னா அதை எதிர்த்து நின்று போராடு. நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே என தீர்க்கமாக நம்பினால் அனைத்தையும் உனக்கு நன்மையாக மாற்றுவதற்கு உன் சாயப்பா நானே உனக்கு துணையாய் நிற்பேன் என் செல்லமே. உன் மன வேதனைகள் அனைத்தும் கூடிய சீக்கிரமே உன் மனசை விட்டு மறைஞ்சு போக போகுது. நீ நினைக்கும் எல்லா விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ சங்கடம் கொள்ளவே கூடாது. உனக்கு எங்கும் எப்போதும் துணையாக நான் இருப்பேன். உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பத்தி நீ யோசிக்கிறத விட்டுட்டு தற்போதைய நிலைமைய பாரு. உன் எதிர்கால வாழ்க்கை எப்படி அழகா இருக்கணும்னு நினைக்கிறியோ அதற்கேற்றாற் போல இப்போது உன்னுடைய செயல்களை அமைத்துக்கொள் என் செல்லமே. என்னையே நம்பி தஞ்சம் அடைந்தவர்களுக்கும் என்னை நேசிப்பவர்களுக்கும் என் நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கும் என் போதனைகளை போதிப்பவர்களுக்கும் என் மேல உண்மையான நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் இந்த சாயப்பா எப்போதுமே உயிருடன் தான் இருப்பேன். நீ வாழ்க்கையில் வெற்றி பெற வேணும்னா உன்னுடைய மனசாட்சிக்குள் இருந்து என்னை நினைச்சுக்கிட்டு எல்லா வேலைகளையும் செய்யு. உனக்காக யாரும் இல்லைன்ற எண்ணத்தை மட்டும் தூக்கி போட்டுட்டினாலே போதும். உனக்கு துணையா நான் இருந்து எல்லா விஷயங்களையும் நீ நினைச்சது போல நடத்தி முடிப்பேன். சாயப்பா என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன கவலைன்னு தைரியமாக உன் செயல்களை செய்ய பழகு. உன் பயமெல்லாம் போய் உனக்கு தைரியம் கிடைக்கும். நானே உனக்கு நிரந்தரமான உறவு என்பதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டினா நிச்சயமாக நீ உச்சத்தை தொட்டு விடுவாய் என் செல்லமே. நேர்மையா நடக்கிறவங்களுக்கும் நல்ல மனசு உள்ளவங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் மதிப்பு இல்லைதான். ஆனால் நிச்சயமா உன்னுடைய நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் கூடிய சீக்கிரம் நான் ஒரு மிகப்பெரிய பரிசை கொடுக்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கை முழுவதையும் என்னிடம் சமர்ப்பித்து விட்டு நீ அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். போனது போகட்டும்னு அத்தனையும் தூக்கி போட்டுடு. இனி எதை நினைச்சும் கவலைப்படாத. உன் வாழ்க்கைக்கான உயர்வான ஒன்றை உனக்காகவே வைத்திருக்கிறேன் என் செல்லமே. கர்மா என்பது உன் பின்தொடர்ந்து வந்து நீ போடுகிற நல்ல செயல்களை கெட்ட செயல்களை எல்லாம் பிரித்தறிந்து நல்லதை உன் தலைக்கு கொண்டு போய் புண்ணியமாகவும் கெட்டதை உன் கரங்களில் கொண்டு வந்து பாவ குப்பையாகவும் சேர்க்கும் என்பதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டா போதும். நல்லது கெட்டது நீ எதை செஞ்சாலும் அதற்குரிய பரிசு உனக்கு கிடைக்கும். நீ மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சினா அதற்குரிய பரிசாக நன்மை உன்னை வந்து சேரும். மற்றவங்களுக்கு கெட்டது செஞ்சாலோ கெடுதல் நினைச்சாலோ அதற்குரிய பரிசாக உனக்கான தண்டனைகள் உன் கைகளில் வந்து சேரும். எப்போதும் இந்த பயம் மட்டும் உன் மனசுக்குள்ள இருந்தா போதும். ஒருபோதும் தவறு செய்யவோ தவறான வழியில் போகவோ மாட்டாய்தானே. எந்த காரணம் கொண்டும் மற்றவங்க மேல வைக்கிற அன்பு என்பது காரணங்களுக்காகவும் தேவைகளுக்காகவும் இருக்கக்கூடாது. இன்பமோ துன்பமோ உனக்காக யார் இறுதி வரை இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு அதற்கான வேலைகளை செய்தால் போதும். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்க வேண்டாம். நீ எடுக்கக்கூடிய முடிவுகளும் செய்யக்கூடிய செயல்களும் தவறாக போகுதே நினைச்சு வருத்தப்படாத. சில நேரங்கள்ல சில விஷயங்கள் தவறலாமே தவிர அதுவே உனக்கு முடிவுரையாக இருக்காது என் செல்லமே. இனி உனக்கும் உன் சிந்தனைக்கும் துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன்னு சொல்லிவிட்டேன் அல்லவா. நான் உன்னை நோக்கி வந்த பிறகு உன்னிடம் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் துன்பங்களும் தானாகவே வழிவிட்டு விலகி போகும். உனக்கு நல்லது நடப்பதை தடுப்பவர் யாருமின்றி உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி நீயும் நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். அந்த நாள் மிக மிக அருகில் நெருங்கி வரப்போகுது. தேவையில்லாம உன் வாழ்க்கையை நினைச்சு மனசுடைஞ்சு போகாத. உன்னுடைய உடைந்த வாழ்க்கையைத்தான் அழகான வாழ்க்கையாக மாற்றுவதற்காக உன்னுடைய கரங்களை இறுக்கமாக பிடிச்சிருக்கேன். உடைஞ்சு போய் நொறுங்கி போயிருக்கும் உன் வாழ்வில் மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் மிகவும் சாதாரணமாக நான் நடத்தி முடிச்சு உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் சந்தோஷமானதாக உன்வசமே ஒப்படைக்கப் போகிறேன்.